ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரளாலேருந்து கொஞ்சம் ஃபிஷ் வந்து ஆர்டர் போட்டு எடுத்திருந்தோம். அதை வந்து நம்ம வார வழியிலே நம்ம ஃப்ரெண்டு பார்த்துட்டு நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் பிடிவாதம் பிடிச்சி ஒரு வழியாக அவனே ஓப்பன் பண்ண வச்சுட்டான். அதுக்கப்புறம் இவன் ஓப்பன் பண்ண தெரியாமல் ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு ஒரு வழியாக எப்படி இல்லாமல் அதை கிழித்து பறக்கி ஒரு வழியாக போராடி எப்படி இல்லாமல் அவன் வெற்றிப்பட்டது போல் ஒரு வழியாக ஓப்பன் பண்ணி ஃபிஷ் எடுத்துட்டான் வெளியே. அதுக்கப்புறமா இது என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இது பீட்டா ஃபிஷ்ஷு தான். இதோடைய வீடியோ அப்புறமா போடுறேன். அதுக்கப்புறமா நமக்கு இன்றைக்கி ஒரு 10 பேக்கெட் மொயினா தான் ஆர்டர் வந்துச்சு. அதையும் நம்ம கொடுத்துட்டோம். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.